காளமேக புலவரின் தகரவரிசை பாடல். தத்தி தாதுதி தாதுதி தத்துதி துத்தி துதைதி துதைதத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. இப்பாடல் காளமேக புலவர் வண்டு ஒன்றை பார்த்து பாடுவது போல இப்பாடல் அமைந்துள்ளது. வண்டே, நீ தத்தி தத்தி பூக்களில் பறந்து சென்று தேனை ஊதி உண்கின்றாய். பிற பூக்களில் இருந்தும் தாதுவை ஊதி உண்கின்றாய். எந்த பூவினுள் இருந்த தாது உனக்கு மிகவும் தித்திப்பாய் இருந்தது என்று சொல்வதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இந்த காளமேக புலவர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் புலவர். வைணவ சமயத்தில் பிறந்தவர். இவர் சிலேடை பாடல்களை பாடுவதில் வல்லவர். கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதால் காளமேக புலவர் என அழைக்கப்பட்டார். நன்றி.